Hello everyone, welcome to the session 5 of units and measurement. So before we go into the discussion about this session, right, just for the benefit of students, so if you want access to the concept e-learning or digital course, you can go to the Google Play Store and download this app Concept Digital. Download panna adukulla you will find what are all the different courses and resources by Concept Learning for NEET as well as JEE kaga. You will find all the resources. Even nama NEET Mentor channel kulla we have made a video and kept on what are all the different courses for the NEET related that are available on the Concept Digital app and solita. Okay, so you can take a look at that. Now coming to the session, right, in session 4 we talked about how do you find the dimensional formula of a physical quantity and solita. So dimensional formula it is a way of understanding how a particular physical quantity is related to the fundamental quantities and solita. So how a particular quantity is related to what? The fundamental quantities. Suppose nama dimensional formula of force m l t power minus 2 m sonna, what is it? The dependency on mass is to the power 1, dependency on length is to the power 1, and dependency on time is to the power minus 2. Okay, in the power values that I'm gonna solve, we can call them as what? Dimensions. Okay, wow. So the dimensions of mass in force and 1, and the other dimensions of length in force and it will be also what? 1. Dimensions of time available, it will be minus 2. Okay, adukapram we said we will have the applications of this dimensional concept, adha nam enna solluvom dimensional analysis an solluvom. Okay, so in the dimensional analysis enna, we will see what are all the different applications an solli. Okay, so in the session 5 enna, we will talk about one of these applications, and main enna the dimensional analysis, right, is based on two principles, rendu basic principles. Adara mana solo the principles of the dimensional analysis and solo. Okay, already in the session 4 kulla we have talked about it, but thirupi or quick revision madri. Okay, so if you have an equation, namakitta or equation irukku vechukonga, equation enna theriyuma, whatever you have on the lhs la or sila terms irukum, and madri rhs la you will have a terms. So lhs la irukra terms oda dimensional formula avum, RHS ல இருக்கிற டேர்ம்ஸ் ஒரு டைமென்ஷனல் ஃபார்முலாவும், தே மோஸ்ட் தே போத் மஸ்ட் பி சேம். ஏன்னா அப்பதானே நம்ம ஏ இஸ் சப்போஸ் நம்ம ஏ இஸ் ஈக்குவல் டு பி என்ன எப்போ சொல்ல முடியும்? வென் ஏ அண்ட் பி ஆர் பேசிக்கலி சப்போஸ் போத் மே பி லெங்க், போத் மே பி டைம், போத் மே பி மாஸ், அந்த மாதிரி தானா? ஸோ கண்டிப்பாக என்ன, தே வில் ஹாவ் த சேம் டைமென்ஷனல் ஃபார்முலா, அது ஒன்றும். அதுக்கப்புறம் இஃப் யூ ஆர் ஆடிங் டூ குவான்டிட்டிஸ் இல்லைன்னா சப்ட்ராக்டிங், சப்போஸ் நம்ம கிட்ட ஒரு குவான்டிட்டி எக்ஸ் இருக்கு, அந்த மாதிரி ஒய் இருக்கு. ஸோ எக்ஸ் பிளஸ் ஒய் இல்லைன்னா எக்ஸ் மைனஸ் ஒய், இது எப்போ நம்ம பண்ண முடியும்? வென் போத் ஹாவ் சேம் டைமென்ஷன்ஸ், அப்போ தான் நம்ம அந்த எக்ஸ் பிளஸ் ஒய் இல்லைன்னா எக்ஸ் மைனஸ் ஒய் பண்ண முடியும். ஏன்னா பாருங்க, வி கேன் ஆட் லெங்க் டு லெங்க், இல்லைன்னா வி கேன் ஆட் டைம் டு டைம். லெங்க் டு டைம் நம்ம ஆட் பண்ண முடியாது. ஓகே, அந்த மாதிரி லெங்க்லேருந்து நம்ம மாஸ் சப்ட்ராக்ட் பண்ண முடியாது. ஸோ வென் யூர் ஆடிங் டூ குவான்டிட்டிஸ் இல்லைன்னா சப்ட்ராக்டிங் சொன்னால், தே வில் ஹாவ் தி சேம் dimensions. Okay, so in the rendu, what is it called as? These are called as the principles of dimensional analysis and solo, and the principles oda applications da in the dimensional analysis concept. Okay, so paranga the dimensional analysis applications, and we have like 5 major ones. Adukulla we look at in the session 5 enna, we'll talk about this one. So adha session 6 adha enna, we'll cover the rest of the things also. So first let us look at the first application, enadi, to find the dimensions of an unknown physical quantity or a constant. Ipo namakitta didina somebody is asking us what is the dimensional formula for edho or constant, spring constant nu sollittu, illaina what is the dimensional formula for the gas constant, andha maadhiri. So if we are asked to find what is the dimensional formula of an unknown physical quantity or a constant also, we can find it by using the dimensional analysis application. Eppadi an solittu we will talk about it. Okay,
ஸோ பாருங்கள் இது என்னென்ன லைக் யூனோ வி வில் ட்ரை டு ஒர்க் அவுட் க்வெஸ்சன்ஸ் மோஸ்ட்லி ஓகே ஸோ எப்படி ஹவு டு வி ஃபைண்ட் த டைமென்ஷன்ஸ் ஆஃப் அ ஃபிசிக்கல் குவான்டிட்டி ஆர் அ கான்ஸ்டன்ட் ஆர் அ கோஎஃபிஷியன்ட் வி வில் ஹவ் டு யூஸ் தி பிரின்சிபல்ஸ் ஆஃப் தி டைமென்ஷன் அனாலிசிஸ் என்ன இஃப் யூ ஹாவ் ஈக்குவேஷன் அந்த ஈக்குவேஷனுக்குள்ள என்ன எல்ஹெச்எஸ் ஒரு டைமென்ஷன் வில் பி ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் Second then the, if you are adding quantities or subtracting quantities, they will have the same dimensions. In the rind principles based panida, we are going to find the dimensions of a unknown physical quantity or a constant. Okay. But, idhu kena theriyuma? So, somebody is asking us to find what is the dimensional formula for, like say for example, quotient of viscosity in ketan chukunga. Then, first thing enna theriyuma? We should have one formula. Which has that constant or quantity. கண்டிப்பா நமக்கு என்ன வேணும் ஒரு ஃபார்முலா வேணும் அந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் we are going to find the dimensions of the constant or the physical quantity. Whatever is the unknown one. ஃபார்முலாவே நமக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க then we cannot do anything. So அதுக்காக என்ன தெரியுமா இந்த the approach to find the dimensions of an unknown physical quantity or a constant right idu enna theriyuma this is also a continuous learning an solluvom ena ella idhu nama ore chapter kulla complete panna mudiyadhu suppose plus 2 la we are getting magnetic flux an ichukonga adhiyum nama ingeye cover panna mudiyadhu we cannot cover about magnetic flux here itself right when you go to the magnetism chapter அங்கதான் யூ வில் பி லேர்னிங் அபவுட் த மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ் ஸோ என்னன்னா இட்ஸ் அ கண்டினியூஸ் லேர்னிங் ஓகேவா ஸோ வென் எவர் யூ வாண்ட் டு ஃபைண்ட் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஆஃப் அ ஃபிசிக்கல் குவான்டிட்டி ஆர் அ கான்ஸ்டன்ட் அதுக்கு என்ன வேணும் வி ரிக்வயர் ஒன் ஃபார்முலா ஓகேவா இங்கொன்று பாயிண்ட் என்னென்னா அந்த ஃபார்முலாக்குள்ளே என்ன தெரியுமா வி ஷுட் பி நோயிங் அதர் குவான்டிட்டிஸ் இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அந்த ஃபார்முலாக்குள்ள வி ஷுட் நோ all other quantities dimensions so namak irukkira formula theriyuma adukulla in the unknown quantity or constant thavara matha quantities oda dimensional formulas we should be knowing it okay va so adhu inga condition adhu eppadi nu solittu we will be learning as we go into the discussion okay va so in the rendu aspects the first thing enna suppose you are not able to solve the dimensional formula for all the quantities or all the constants neenga worry pannadinga ena because this is a continuous learning so oru oru chapter kulla nama pona we will learn about the physical quantity okay and the physical quantity pathi ena because kandipa na a particular physical quantity will not come in just one formula it will come in many formulas so poga poga enna na you will find this easy this finding the dimensions of an unknown physical quantity or a constant okay va so idena continuous learning sonna maadhiri And you want a point in the way we approach it right kandipa we will be requiring one formula okay and the formula kulla other than this unknown quantity or a constant we should be knowing the dimensions of the other things okay appo enna theriyuma in the rendu principles use panni we can find the dimensions of the unknown physical quantity or the constant eppadi en solittu we will have to look at the examples appo dhaan namak puriyum okay so paarenga first question What is the dimensional formula of the universal gravitational constant? இது எங்க வரும் it will come in the our gravitation chapter. But ஓரளவுக்கு we have கொஞ்சம் basic understanding இருக்க based on our 9th standard gravitation chapter formulas. And if you have two masses m1 and m2 separated by a distance r நிச்சுக்கோங்க then the gravitational force of attraction between them is given by what gm1 m2 by r square now we got the formula enadi if you have two masses m1 m2 separated by distance r enna adu will be attracting each other dana because of the mass adha nam enna solluvom gravitational force nu solluvom okay inga paarenga the force of attraction between them is given by what f is equal to g into m1 m2 by r square okay in the formula kulla what is this g அதுதான் யூனிவர்சல் கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் இங்கே ஒரே ஒரு பாயிண்ட் நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்க ஏன்னா வி ஆர் காலிங் இட் ஆஸ் வாட் யூனிவர்சல் கிராவிடேஷன் கான்ஸ்டன்ட் ஏன் தெரியுமா
physics kulla you will have some constants apdi adar value change agadu it will be always remaining a constant okay va suppose idu kadathidilla we are going to learn about some other constants like you know ipa parunga so namakitta or spring irukku nu vechukonga we will define something called as a spring constant and solute which will be changing from spring to spring okay va but in the constant apdi kediyadu it will be always a constant value so adukku da nam enna solluvom universal constant nu solluvom okay so what is the g called as universal capital g na universal gravitational constant ipo paarenga we have to find the dimensional formula for that so in the formula oda beauty enna theriyuma inga paarenga what is the beauty of the formula formula kulla enna enna iruka we have force adoda dimensional formula namakku theriyum adukapra we have mass mass dimensional symbol namakitta iruka r nu sonna na distance dana so அத கேபிடல் ஜி தவிர கேபிடல் ஜி த யூனிவர்சல் கிராவிடேஷன் கான்ஸ்டன்ட் அது தவிர வி ஹாவ் தி டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் தி அதர்ஸ் இப்போ பாருங்க வாட் இஸ் அவர் பிரின்சிபல் ஆஃப் டைமென்ஷனல் அனாலிசிஸ் டெல்லிங் அஸ் அதுக்குள்ள என்ன வி செட் இஃப் யூ ஹாவ் அன் ஈக்குவேஷன் நம்மகிட்ட ஒரு ஈக்குவேஷன் இருக்க வச்சுக்கோங்க தி டைமென்ஷன்ஸ் ஆஃப் த எல்ஹெச்எஸ் ஆஃப் த ஈக்குவேஷன் அதோட வேல்யூ வில் பி ஈக்குவல் டு வாட் த டைமென்ஷன்ஸ் ஆஃப் தி ஆர்ஹெச்எஸ் இப்போ பாருங்க LHS line irka force dana what is the dimension of force is equal to right side la in the g or dimension namak theriyadu so adha nam apdiye or parenthesis kulla nam podala bracket kulla parunga m1 nu sonna mass dana m varum m2 nu sonna adhu mass da r enna length square edum ena r square irukku ipo namak enna inda g or dimension formula da venum so mathadella we will take it to the left side parunga எல் ஸ்கொயர் என்ன நியூமரேட்டர்ல போயிடும் எம் இன்டு எம் என்ன டினாமினேட்டர் எம் ஸ்கொயர் ஸோ ஒரு எம் கேன்சல் பண்ணதுக்கு அப்புறம் என்ன எம் டு பவர் ஆஃப் மைனஸ் ஒன் எல் கியூப் டு பவர் ஆஃப் மைனஸ் டூ இது என்னது லெஃப்ட் சைடில் லெஃப்ட் சைடில் என்ன இருக்கா எம் டு பவர் ஆஃப் மைனஸ் ஒன் எல் கியூப் டு பவர் ஆஃப் மைனஸ் டூ இது என்ன தட் இஸ் வாட் வில் பி த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த யூனிவர்சல் கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் ஓகேவா ஸோ என்ன இங்கே நம்ம என்ன பண்ணுதுங்க வாட் வாட் வி ஹியர் பேசிக்கலி வி ஹவ் அப்ளைட் தட் டைமென்ஷன் அண்ட் அனாலிசிஸ் பிரின்சிபல் எல்ஹெச்எஸ் ஆஃப் த ஈக்குவேஷன் வில் ஹாவ் த சேம் டைமென்ஷன் ஆஸ் தி ஆர்ஹெச்எஸ் அந்த பிரின்சிபல் பேஸ் பண்ணி வி ஆர் ஏபிள் டு ஃபைண்ட் அவுட் வாட் இஸ் தி டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் தி யூனிவர்சல் கிராவிடேஷன் கான்ஸ்டன்ட் ஸோ என்ன வருது பாருங்க எம் டு த பவர் ஆஃப் மைனஸ் ஒன் இது இம்பார்ட்டன்ட் ரிசல்ட்டா எல் பவர் த்ரீ டி டு த பவர் ஆஃப் மைனஸ் டூ ஓகேவா ஸோ இதுதான் கேபிட்டல் ஜியோட டைமென்ஷனல் ஃபார்முலா ஸோ இப்படி தான் நம்ம அப்ரோச் பண்ண மாதிரி இருக்கும் ஸோ அடுத்தது பாருங்க வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த ரெசிஸ்டிவிட்டி என்ன வி ஹவ் டு ஃபைண்ட் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த ரெசிஸ்டிவிட்டி ஸோ இது நமக்கு டென்த் ஸ்டாண்டர்டில் வரும் திருப்பி வி லேர்ன் அபவுட் திஸ் இன் டுவெல்த் ஆல்சோ ஸோ ரெசிஸ்டிவிட்டி அண்ட் சொன்னால் வாட் இஸ் இட் இஃப் யூ ஹாவ் அ வயர் ஓகே அந்த வயரோட மெட்டீரியல் ப்ராப்பர்ட்டி தான் ரெசிஸ்டிவிட்டி என்னது த மெட்டீரியல் ப்ராப்பர்ட்டி ஆஃப் தி வயர் அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம் ரெசிஸ்டிவிட்டின்னு சொல்லுவோம் விச் இஸ் ஜென்ரலி கிவன் பை த சிம்பல் ரோ ஓகே அந்த வயரோட ரெசிஸ்டன்ஸ் எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ஸ் இஸ் கிவன் பை வாட் ரோ இன் டு எல் பை ஏ எல்ன்னு சொன்னால் லெங்க் ஆஃப் தட் வயர் அந்த வயரோட லெங்க் ஏன்னு சொன்னேன்னு தெரியுமா அந்த ஏரியா ஆஃப் கிராஸ் செக்ஷன் இது ரிலேஷன் என்ன த ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் தி எலக்ட்ரிக்கல் வயர் என்ன இட் வில் பி ஈக்குவல் டு வாட் ரோ இன்டூ எல் பை ஏ நீங்கள் பாருங்க இந்த ஃபார்முலாக்குள்ள என்ன வி ஹாவ் தி ரோ இதோட டைமென்ஷனல் ஃபார்முலா தான் நமக்கு வேணும் இதுதான் ரெசிஸ்டிவிட்டி அந்த ஃபார்முலாக்குள்ள வேற என்ன இருக்கா வி ஹாவ் லெங்க் டைமென்ஷனல் சிம்பிள் நமக்கு தெரியிருக்கா ஏரியா அது நமக்கு தெரியும் பட் ஆர் பாருங்க ரெசிஸ்டன்ஸ் ஞாபகம் இருக்கா இன் செஷன் ஃபோர் வி ஹவ் சால்வ்ட் அபவுட் இதோட டைமென்ஷனல் ஃபார்முலா வி ஹவ் சால்வ்ட் ரெசிஸ்டன்ஸோட டைமென்ஷனல் ஃபார்முலா ஓகே ஞாபகம் இருந்தால் ஓகே இல்லைன்னா வி கேன் ஈவன் டூ திஸ் அந்த ரெசிஸ்டன்ஸோட இடத்துல என்ன வி கேன் குவிக்லி டிரைவ் ஏன்னா அது தெரியாதுன்னு வச்சுக்கோங்க இந்த ஃபார்முலாவில் வி டோன்ட் நோ வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த ரெசிஸ்டன்ஸ் அப்போ என்ன பண்ணணும் வி ஷுட் டிரைவ் இட் ஓகே டிரைவ் பண்ணி அதுக்கப்புறம் வி ஹவ் டு யூஸ் இட் ஓகே ஸோ அதுக்கு தான் இஃப் யூ ரிமெம்பர் இட் குட் இல்லைன்னா வி ஷுட் நோ எப்படி அதை டிரைவ் பண்ணணும்னு சொல்லிட்டு வி ஷுட் ஹாவ் அ ஐடியா ஆஃப் தி அப்ரோச் அப்ரோச் தெரிஞ்சால் வி கேன் சால்வ் த க்வெஸ்சன் பாருங்கள்
resistance and so now what is it, the voltage applied by the current, adana voltage applied by current. Okay, inga parunga voltage nu sonna the energy or work done, okay, divide by charge. இதில் திருப்பி ஐம் நாட் கோயிங் த்ரூ தட் எப்படி இந்த இது வருதுன்னு சொல்லிட்டு வோல்டேஜோட எப்படி ரெப்ரஸன்டேஷன் வில் பி வாட் இஃப் யூ ஆர் மூவிங் ஏ சார்ஜ் த்ரூ அ பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் ரைட் த ஒர்க் டு பி டன் என்ன வாட் இஸ் இட் சார்ஜ் வேல்யூ மல்டிப்ளைட் பை தி பொட்டன்ஷியல் ஓகே அதை வேஸ்ட் பண்ணி வி ஆர் கெட்டிங் திஸ் பாருங்க ஸோ எனர்ஜின்னு சொன்னால் வாட் இஸ் இட் எனர்ஜி ஆர் ஒர்க்னு சொன்னால் எம் எல் ஸ்கொயர் டி பவர் மைனஸ் டூ டினோமேட்டரில் பாருங்கள் சார்ஜ்னு சொன்னது ஏ இன்டூ டி வரும் ஏ இஸ் த கரண்ட் டைமென்ஷனல் சிம்பல் அதுக்கப்புறம் கரண்ட் இருக்க ஏ ஸோ பாருங்க வாட் வீல் கெட் எம் ஏ டு பவர் ஆஃப் மைனஸ் டூ ஏன்னா டினாமினேட்டர்ல ஏ ஸ்கொயர் வருது பாருங்க எல் ஸ்கொயர் ஓவராலாக பார்த்தீங்கன்னா டி பவர் மைனஸ் த்ரீ ஆயிடும் ஆல்ரெடி ஒரு டி பவர் மைனஸ் டூ இருக்கா திருப்பி இங்கே ஒரு டி டினாமினேட்டர்ல வருது இட் வில் பி வாட் டி பவர் மைனஸ் த்ரீ இதுதான் திஸ் இஸ் வாட் ரெசிஸ்டன்ஸோட டைமென்ஷனல் ஃபார்முலா ஓகேவா இது அப்படியே யூ ஆர் ஏபிள் ரிமெம்பர் திஸ் மீன்ஸ் யூ கேன் ஸ்ட்ரெயிட் அவே சப்ஸ்டியூட் பண்ணலாம் இல்லைன்னா வி கேன் குவிக்லி டிரைவ் லைக் திஸ் இந்த மாதிரி யூ கேன் டிரைவ் இட் பாருங்க எம் ஏ பவர் மைனஸ் டூ வரும் எல் பவர் டூ அந்த மாதிரி டி பவர் மைனஸ் த்ரீ இஸ் ஈக்குவல் டு வாட் ரோ இந்த டைமென்ஷன் ஃபார்முலா தான் நமக்கு வேணும் இன் டூ லெங்க் சொன்னா எல் ஏரியான்னு சொன்னது எல் ஸ்கொயர் அப்படியே அந்த எல் மட்டும் இட் கோ டு த ரைட் சைடு பாருங்க ஸோ எம் ஏ டு பவர் ஆஃப் மைனஸ் டூ எல் கியூப் ஆயிடும் இது என்னது தி டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த ரெசிஸ்டிவிட்டி ஓகேவா ஸோ அந்த மாதிரி வென் யூ ஹாவ் அ ஃபார்முலா ரைட் அந்த ஃபார்முலாக்குள்ள இங்க பாருங்க ஃபார்முலாக்குள்ள அதர் தேன் திஸ் இப்போ ரோட டைமென்ஷனல் ஃபார்முலா நமக்கு வேணும் அதர் தேன் திஸ் வி ஷுட் நோ த டைமென்ஷனல் ஃபார்முலா ஆர் சிம்பிள்ஸ் ஆஃப் தி அதர் குவான்டிஸ் அந்த வேல்யூஸ் நம்ம கிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்க வி ஷுட் அட்லீஸ்ட் குவிக்லி டிரைவ் தெம் ஏன்னா அந்த வேல்யூஸ் நம்ம கிட்ட இருந்து தான் வி கேன் அப்ரோச் ஏன்னா வாட் இஸ் த பேசிக் ஐடியா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் எல்ஹெச்எஸ் டைமென்ஷனல் சிம்பல் இஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் அதுனா அந்த பிரின்சிபல் டைமென்ஷனல் ஆசிட் பிரின்சிபல் பேஸ் பண்ணி வி ஆர் சால்விங் இட் அந்த பிரின்சிபல் பேஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்றதுக்கு வி வில் பி ரிக்வயரிங் வாட் அந்த அன்னோன் தவிர மற்ற பிசிக்கல் குவான்டிட்டிஸ் ஆகட்டும் ஆர் கான்ஸ்டன்ட்ஸ் ஆகட்டும் வி ஷுட் ஹாவ் தி டைமென்ஷனல் ஃபார்முலா ஆர் டைமென்ஷனல் சிம்பல்ஸ் ஃபார் தம் அப்போதான் நம்ம இந்த அப்ரோச் யூஸ் பண்ண முடியும் ஓகேவா ஸோ பாருங்க வில் கோ டு அதர் ஒன் வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த coefficient of viscosity. So, இது என்ன தெரியுமா? We have not talked about it. இதுக்கு முன்னாடி 9th standard ஆகட்டும் 10th standard ஆகட்டும் we have not learnt about the coefficient of viscosity. இது பத்தி we have not talked about it. Okay. So, எங்க என்ன? We are going to learn about it in properties of fluid chapter. So, நீங்க கேட்கலா, சார் ஏன் இப்போவே we are discussing about this. We can go and look at it in properties of fluid தானான் சொல்லிட்டு some of you might ask. கண்டிப்பா, we can cover this in properties of fluid chapter also. அவ்வளோ அர்ஜென்சி கிடையாது. ஏன்னா இட்ஸ் நாட் லைக் வி ஆர் சொன்ன மாதிரி தி யூனிட்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ் என்ன தெரியுமா, இட்ஸ் அ கண்டினியூஸ் லேர்னிங் சாப்டர். ஏன்னா டைமென்ஷனல் ஃபார்முலான்னு சொன்னால் ஆர் த யூனிட்ஸ் ரைட் வென் எவர் யூ கோ டு நியூ சாப்டர் அதுக்குள்ள வீல் டாக் அபவுட் நியூ ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ் கண்டிப்பாக என்ன அங்கே யூ வில் டாக் அபவுட் வாட் இஸ் த யூனிட்ஸ் ஆஃப் தட் ஃபிசிக்கல் குவான்டிட்டி அந்த மாதிரி வாட் இஸ் த டைமென்ஷன்ஸ் ஆஃப் த ஃபிசிக்கல் குவான்டிட்டி ஓகேவா திருப்பி திருப்பி வென் யூ கோ டு நியூ சாப்டர் வி லேர்ன் அபவுட் நியூ நியூ ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ் அப்படி தானே வரும் ஸோ வி கேன் லேர்ன் அபவுட் த கோஷன்ட் ஆஃப் விஸ்காசிட்டி வென் வி கோ டு ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஃப்ளூயிட் ஆல்சோ பட் ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக என்னென்னா வி வில் டேக் ஒன் ஃபார்முலா இந்த ஃபார்முலா உங்களுக்கு புரியலன்னா டோன்ட் திங்க் டூ மச் அபவுட் இட் கண்டிப்பாக வென் வி கோ டு தட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஃப்ளூயிட் சாப்டர் ரைட் அப்போ என்னென்னா வி வில் பி லேர்னிங் அபவுட் இட் இங்கே பாருங்க சப்போஸ் நம்ம கிட்ட ஒரு இது இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு சாலிட் ஆப்ஜெக்ட் என்ன We are having a solid object. Okay, wow. Spherical. Adoda radius r. Spherical nu sonna we have radius right. Which is moving with a velocity v inside a fluid. The fluid kulla it is moving with a velocity v. Appo usual observation enna? So or solid object inga fluid kulla move panna enna agum? There will be what we call as the drag force that will be acting on it and neenga oru solid object water ku neenga move panna try pannunga enna we will see that there is a drag force
forward direction la move panna, we will see that there is a force acting in the backward opposite la. Okay va, in the drag force oda formula enna theriyuma, it will be given by 6 pi eta, idenadi what do you, how do you spell it as eta nu solittu, r into v paarenga. So the drag force on the spherical solid object mela, whatever the drag force that is acting on that object, right, adukena formula enna 6 pi eta into r into v. So idhila r is what radius of the spherical object, v and sonna whatever is the velocity of the spherical object. Inga paarenga inda eta nu theriyuma, idhu dhaan nama coefficient of viscosity of the liquid nu solluva enadi inda eta dhaan nama enna solluva coefficient of viscosity of the liquid. Okay, ipo nama kitta irukkira situation enna, we have to find what is the dimensional formula for the quotient of viscosity, adha nama calculate pannanum. Okay va, so paarenga how do we get, same dhaana as it is principle. Ipo in the formula enna, we will be calling this as idella we will learn about it when we go to the properties of fluid chapter, Stokes law nu solluvom. Anyway, what is it called as Stokes law, Stokes law patti we will learn about it when we go to the properties of fluid, but just on the formula kaga we have discussed. ஏன்னா ஃபார்முலாவே நமக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஃபார்முலாவே இல்லைன்னா வி வில் நாட் பி ஏபிள் டு ஃபைண்ட் தி டைமென்ஷனல் ஃபார்முலா, ரைட். ஓகே, ஸோ அதுக்காக வி ஹவ் டிஸ்கஸ்ட் அபவுட் தி ஸ்டோக்ஸ் லா. இப்போ பாருங்க இந்த ஃபார்முலா நம்ம கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒன்ஸ் வி ஹவ் திஸ் ஃபார்முலா, இப்போ நம்ம என்ன பண்ணணும், வி ஹவ் டு யூஸ் த டைமென்ஷனல் அனாலிசிஸ் அப்ரோச் தானா, அது என்ன, வி ஹவ் அன் ஈக்குவேஷன், ஈக்குவேஷன் நம்ம கிட்ட இருந்தா எல்எச்எஸ் டைமென்ஷனல் ஃபார்முலா வில் பி ஈக்குவல் டு வாட், ஆர்ஹெச்எஸ் டைமென்ஷனல் ஃபார்முலா. So LHS and the force, drag force and a force dana m l t power minus 2, 6 and so on a number, pi and a number, so numbers will not have any dimensional formula. Eta adha namak venum, r and so on a radius length, v and so on a, so in the rendu mattum we will bring it to the left side, adha na it will go to the டினோமேட்டர்ல போயிடும், இங்க ஒரு எல் கேன்சல் ஆயிடும், ஒரு டி பவர் மைனஸ் ஒன் கேன்சல் ஆயிடும். ஸோ பாருங்க எம் எல் பவர் மைனஸ் ஒன் டி பவர் மைனஸ் ஒன், என்ன இங்க எல் எங்க இருக்கா, டினோமேட்டர் இருக்கா, அதுக்காக வி ஆர் கீப்பிங் இட் இன் தி நியூமரேட்டர், மீன்ஸ் வாட் வி ஹேட் டு ரைட் இட் ஆஸ் வாட் பவர் மைனஸ் ஒன். ஸோ பாருங்க என்ன, வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் தி கோஷன்ட் ஆஃப் விஸ்காசிட்டி, இதுக்கு நம்ம யூஸ் பண்ண ஃபார்முலா பேர் என்ன, வாட் இஸ் இட், ஸ்டோக்ஸ் லா சொல்லுவோம். ஓகேவா, ஸோ ஈட்டாவோட டைமென்ஷன் ஃபார்முலா என்ன பாருங்க, எம் எல் பார் மைனஸ் ஒன் ஓகேவா. அடுத்தது பாருங்க வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா. ஸோ மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியான்னு சொல்லிட்டு வீல் டிஸ்கஸ் அபவுட் இட் இன் ரொட்டேஷனல் மோஷன் சாப்டர், எங்க வரும் இது ரொட்டேஷனல் மோஷன் சாப்டர்ல. ஓகே, இப்போ நார்மலி வென் யூ டாக் அபவுட் த டிரான்ஸ்லேஷன் மோஷன், ரைட், இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் மேலே நம்ம ஒரு ஃபோர்ஸ் அப்ளை பண்ண வச்சுக்கோங்க, திஸ் ஆப்ஜெக்ட் வில் மூவ். ஓகே, இன் டிரான்ஸ்லேஷன் மோஷன் அங்கே என்னென்னா, வென் யூ டாக் அபவுட் இனர்ஷியா ஆஃப் த ஆப்ஜெக்ட், தி மாஸ் ஆஃப் தி ஆப்ஜெக்ட், ரைட், அது என்னென்னா இட் வில் பி அ மெஜர் ஆஃப் த இனர்ஷியா. ஸோ ஆல்ரெடி நம்ம நைன்த் ஸ்டாண்டர்டில் நம்ம படிச்சிருக்கோம், ஏன்னா எவ்ரி ஆப்ஜெக்ட் வில் ஹாவ் இனர்ஷியா டு கண்டினியூ இட்ஸ் ஸ்டேட் ஆஃப் ரெஸ்ட் ஆர் ஸ்டேட் ஆஃப் மோஷன் சொல்லிட்டு, எப்படி ஹவு வில் பி ஏபிள் டு குவான்டிஃபை த இனர்ஷியா பேஸ்ட் ஆன் த மாஸ், ஒரு ஆப்ஜெக்டோட மாஸ் ஜாஸ்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இட் ஹவ் ஹை இனர்ஷியா, கம்மி இருந்தால் இட் பி ஹேவிங் வாட், லெஸ் எனர்ஷியா. ஓகேவா, ஸோ மாஸ் ஆஃப் த பாடி வில் ரெப்ரசென்ட் வாட் இனர்ஷியா, பட் ரொட்டேஷன் மோஷன் என்னென்னா த இனர்ஷியா வில் be measured in different way, adena we will be calling it as moment of inertia nu solluvom, enadi what is it called as moment of inertia. So inga paarenga if there is an object nu vechukonga indha maadhiri of mass m, adura distance idana theriyuma, this is the axis of rotation, enadi what is it, this is the axis of rotation, apdiye the object is rotating about that axis. Okay, this object oda moment of inertia nu theriyuma, it will be equal to m times r square, என்னது, வாட் இஸ் த
moment of inertia of the object. Generally, we will represent this with a symbol I. I is the moment of inertia symbol. What is the formula for the moment of inertia? If you have an object of mass m, distance r from the axis of rotation, upon the object of moment of inertia, and it will be what, m times r square. It will be in the moment of inertia, we will learn in detail. So, the moment of inertia, different objects, how to calculate. And there are some laws also. The moment of inertia calculation, we will have some laws also. Parallel axis theorem, perpendicular axis theorem, so it will be. Okay, wow. But we will learn about it when we go to the rotation motion chapter. Now, we will go to the basic idea. Moment of inertia of the body of mass m, which is the distance r from the axis of rotation. Adhukana, what is the value mass of the object times square of the distance r square? Avladha. So, paarenga, ipo moment of inertia of the dimensional formula namakku venumna eppadi varum? LHS is equal to RHS dimensional formula concept. Dana. So, LHS la enna irukka? Moment of inertia. RHS la paarenga, what is it? Mass. R and sonna length. Dana. So, dimensional formula for the moment of inertia, it will be what? M times of L square. Okay, wow. So, sonna madri, we will learn about all these things. Suppose, we talked about the gravitation constant. So, gravitation chapter, we will learn about it. Adhukapram, we talked about quotient of viscosity. Properties of fluid chapter, we will learn about it. Adhukapram, when you go to different chapters, right? The physical quantities we will be learning about them. Okay, and the moment of inertia, when we go to the rotation motion chapter, we will learn about the moment of inertia in detail. Okay, so what is the dimensional formula for the torque consolidator? See, torque in rotational motion, torque will be able to create the turning effect or rotating effect. So, torque is also called as turning effect of force. And the torque can be also called as a turning effect of force. Okay. So, we will learn in detail when we go to the rotation motion chapter. But we will see what is the basic understanding of the torque and the base, how do we calculate the dimensional formula. And we will require just one formula or equation. That you can calculate the dimensional formula of the torque. So, normally when you are rotating an object, when you move the applied force closer and closer to the, so this is the axis, rotational axis. Okay, now force konjam closer move pannana, it becomes difficult for the rotation. Idu nama ingonu vidham observe pannala, inga paarenga, usually this is a very common thing that we observe. Inga epa paatha enna theriyuma, door oda hinge enga irukum? Idana hinge and sonna, that is the axis. Okay, so paranga, always the door handle will be on the far extreme side la da irukum. Paranga, the door oda axis la, it will be what, far extreme. Ya theriyuma apdi neenga hold panni, if you try to apply a force easy away, you can rotate the door. Illa you try to apply the force closer to the axis, கொஞ்சம் கிட்ட அப்ளை பண்ணி பாருங்க என்ன, யூ வில் ஃபைண்ட் இட் டிஃபிகல்ட் டு ரொட்டேட் த டோர். இது நீங்க பிராக்டிக்கலாவே நீங்க அப்சர்வ் பண்ணலாம். நீங்க கொஞ்சம் கிட்ட வந்து வச்சுக்கோங்க, யூ வில் பி ஃபைண்டிங் இட் ஈவன் மோர் டிஃபிகல்ட் டு ரொட்டேட் த டோர். ஸோ ஆஸ் எ சைல்டு ரைட், நீங்க நிறைய இந்த மாதிரி யூ வுட் ஹவ் ட்ரைட் லைக் க்ளோசிங் த டோர், ஓப்பனிங் த டோர் பை ஐ மீன் நோ அப்ளைங் த ஃபோர்ஸ் இன் டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸ். வெறும் அந்த ஹேண்டில் மேலே மட்டும் அப்ளை பண்ணாமல் யூ வுட் ஹவ் ட்ரைட் அப்ளைங் இன் டிஃப்ரெண்ட் பொசிஷன்ஸ் ரைட். அப்போ என்ன, யூ வில் சி தட் அந்த டோர் ரொட்டேட் பண்ணோன்னா எங்க நம்ம ஈஸியா ரொட்டேட் பண்ணலாம், when you apply the force on the handle which is as far away from the axis. ஓகேவா? So the turning effect of a force and சொன்னா என்ன தெரியுமா, it will depend upon the applied force value. அந்த மாதிரி it will also depend upon what is the distance from axis to the point where the force is applied. And it will also depend upon what the distance to the point where the force is applied. And the axis length, we will have to measure what is the distance to the point where the force is applied. Okay. So, if we go into detail, we will be learning about it as a definition of how do you measure the torque consolidator.
பட் நீங்க பாருங்க we will try to have a very கொஞ்சம் ஒரு சிம்பிளா முடிச்சிட்டு we will go and look at the problem part of it okay நீங்க பாருங்க we are applying a force here னு வெச்சுக்கோங்க an object மேல we are applying a force இது என்னது this is the axis தானா axis of rotation okay வா நீங்க பாருங்க the force அந்த லைன் இருக்கு தெரியுமா the line of force ன்னு சொல்லுவோம் என்னது what is it called as the line of force okay and the axis length if you measure what is the perpendicular distance to the line of force enna man measure pananum we have to measure what is the perpendicular distance from the axis to the line of force enna neenga ipdi yosichu paarenga or straight line irukku vechukonga there is a point you can draw perpendicular from the point to the straight line ஓகே இங்க என்ன பாருங்க வாட் இஸ் தட் வேல்யூ எல் ஸோ டார்க்குன்னு சொன்னால் ஹவு இட் இஸ் மெஜர்ட் ஆஸ் த டர்னிங் எஃபெக்ட் ஆஃப் ஃபோர்ஸ் விச் இஸ் கிவன் பை டவ் என்னது ஹவு டு யூ ஸ்பெல் இட் ஆஸ் டவ்னு சொல்லி ஓகே இது பற்றி வீல் டிஸ்கஸ் இன் டீடைல் வென் யூ கோ டு ரொட்டேஷன் மோஷன் டார்க் என்ன தெரியுமா இட் இஸ் நாட் அ ஸ்கேலர் குவான்டிட்டி என்ன ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ் நம்ம ரெண்டு கேட்டகரியா வீல் டிவைட் இட் ஒரு இதில் வீல் கால் தம் ஆஸ் அ ஸ்கேலர்ஸ் இன்னொன்று கேட்டகிரினா வீ கால் தம் ஆஸ் வெக்டர்ஸ் ஸோ டார்க் இஸ் அ வெக்டர் குவான்டிட்டி vector and anadi how do you deal with vectors adella we will learn in we have a set of videos for this vector chapter you can go through that also okay va so paarenga torque oda value right epdina it will be given as the force multiplied by the perpendicular distance from the axis to the line of force inga enna paarenga what is it l anadi what is it force oda value multiplied by what perpendicular distance from the axis to the line of force அப்படிதான் நம்ம இந்த டார்க் மெஜர் பண்ண போறோம் ஓகேவா சோ இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி we can now tell what will be the dimensional formula for the torque okay so torque and எப்படி how do you define it பாருங்க rotating effect of a force நம்ம ஒரு ஃபோர்ஸ் அப்ளை பண்ண வெச்சுக்கோங்க அதோட rotating effect தான் என்ன சொல்லுவோம் torque னு சொல்லுவோம் ஓகே இது என்னன்னு பாத்தீங்கன்னா நார்மலி இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி when you have an object on which we apply a force we can call it as what translation motion solum it's a type of motion translation motion enna nu pathinga each and every part of the body will cover the same displacement apdi each and every part of the body will cover the same displacement adha enna translation motion solum suppose namakitta oru inda marker pen irukku vechukonga idha na ipdiye move panna what is it called as a translation enna paarenga each and every part of the body is having the same displacement அப்படி இல்லை இஃப் ஐ எம் ஜஸ்ட் நோ ஃபிக்ஸிங் ஒன் பாயிண்ட் அண்ட் இப்படி மூவ் பண்ணனது திஸ் இஸ் வாட் யூ கால் ரொட்டேஷன் லைக் நீங்கள் யோசிச்சு பாருங்க அந்த ஃபேன் இந்த ரூம் இன் யூர் சிட்டிங் ரைட் அதென்ன இட் இஸ் அண்டர் கோயிங் த ரொட்டேஷன் மோஷன் ஸோ அந்த ரொட்டேஷன் மோஷனில் தி அனலாக் ஆஃப் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம் ஏன்னா டிரான்ஸ்லேஷன் மோஷனில் எப்படி ஃபோர்ஸ் வில் டிரைவ் டிரான்ஸ்லேஷன் ஒரு ஆப்ஜெக்ட் நம்ம மூவ் பண்ணோன்னா என்னது வி ஹவ் டு அப்ளை த ஃபோர்ஸ் ரைட் அந்த மாதிரி ரொட்டேஷன் இதில் என்ன த ரொட்டேஷன் மோஷன் இஸ் ட்ரிவன் பை வாட் டார்க் rotation motion is driven by what torque okay so adukaga what do you say torque is the rotational analog eppadi namak translation motion la force varudho andha maadhiri in case of the rotation motion we will talk about the torque idu pathi again we will learn in rotation motion chapter detailed but inga na just to get the understanding ena takkana and the formula mattum kuduttu I could have said is the dimensional formula of the torque nu solli but oru கொஞ்சம் அட்லீஸ்ட் பேசிக் ஐடியா இல்லைன்னா வி வில் நாட் பி கனெக்டட் டு தட் அதுக்காக தான் ஐ ஹவ் ஸ்பெண்ட் சம் டைம் ஓகே ஸோ இங்கே ஒரு அப்சர்வேஷன் பண்ணுங்க ஏன் நம்ம வை டு வி அப்ளை தி ஃபோர்ஸ் ஆஸ் ஃபார் ஃப்ரம் தி ஆக்சஸ் அந்த டோரோட எக்ஸாம்பிள் என்ன வி சைட் வில் அப்ளை தி ஃபோர்ஸ் ஃபார் அவே ஃப்ரம் தட் ஆக்சஸ் ரைட் ஏன்னு பாருங்க இங்கே எல்லோட வேல்யூ ஜாஸ்தியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பாக என்ன டார்க்கோட வேல்யூ வில் பி ஹையர் ரொட்டேட்டிங் எஃபெக்ட் வில் பி ஹையர் எல் கம்மியாக இருந்தால் டார்க்கோட வேல்யூ ஆல்சோ வில் பி வாட் லெஸ் சார் ஸோ அதுக்காக தான் வீல் அப்ளை நம்ம ஃபோர்ஸ் ஆஸ் ஃபார் அவே ஃப்ரம் தி டோர் ஹிஞ்ச் ஆர் ஆக்சஸ் நம்ம அப்ளை பண்ணா இட் வில் பி ஏபிள் டு கிரியேட் மோர் டார்க் மீன்ஸ் ஈஸியாகவே நம்ம அந்த டோர் ரொட்டேட் பண்ணலாம் ஓகேவா ஸோ இதுதான் ஸோ இப்போ பாருங்க நவ் வீல் கம் பேக் டு அவர் க்வெஸ்சன் வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த டார்க் எப்படி டார்க் இஸ் ஈக்குவல் டு தி ஃபோர்ஸ் மல்டிப்ளைட் பை பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் த ஆக்சஸ் டு த லைன் ஆஃப் ஃபோர்ஸ் அப்படி தானே ஸோ பாருங்க வாட் இஸ் இட் ஹவு டு வி
measure this LHS linear cut torque and the dimensional formula da namakku venum RHS la parunga ML T power minus 2 force andha maadhiri perpendicular distance an sonna distance dana inga neenga or point observe pannunga torque oda dimensional formula enna theriyuma it is the same as work or energy or dimensional formula பாருங்க டார்க் will be having the same dimension formula and now what is the dimension formula for the work or energy same தானா ml square t power minus 2 but torque is a different quantity அந்த மாதிரி work is a different quantity so அதுக்காக என்ன தெரியுமா நம்ம அந்த யூனிட்ஸ்ல we will try to clearly show the difference இப்ப யூனிட்ஸ் நம்ம எடுத்து பார்த்தா torque ஓட யூனிட் என்ன தெரியுமா we will keep it as force is a newton distance is meter நமது ஜூல் அண்ட் சொல்லிட்டு வில் நாட் புட் இட் எனது ஆல்வேஸ் டார்க் ஓட எஸ் யூனிட்னு சொன்னா வில் கீப் இட் அஸ் வாட் நியூட்டன் டு மீட்டர் வர்க் ஆர் எனர்ஜி அதோட எஸ் யூனிட்னு சொன்னா வில் கால் இட் அஸ் வாட் ஜூல் வில் நாட் கால் இட் அஸ் நியூட்டன் டு மீட்டர் எனது வில் பி காலிங் இட் அஸ் வாட் ஜூல் அண்ட் தான் சொல்லுவோம் ஓகேவா அந்த மாதிரி வில் ட்ரை டு மேக் த டிஃபரன்ஸ் பிட்வீன் தி எஸ் யூனிட் வேல்யூ ஆஃப் தி டார்க் அந்த மாதிரி எஸ் யூனிட் வேல்யூ ஆஃப் வர்க் ஆர் எனர்ஜி ஏன்னா பிகாஸ் தீஸ் டூ ஆர் டிஃபரெண்ட் பிசிக்கல் குவான்டிஸ் ஓகே டார்க் இஸ் டிஃப்ரெண்ட் அந்த மாதிரி ஒர்க் அண்ட் எனர்ஜி ஆர் டிஃப்ரெண்ட் பட் ரெண்டுத்துக்கு என்ன டைமென்ஷன் ஃபார்முலா வில் பி சேம் ஓகேவா அடுத்தது பாருங்க வாட் இஸ் த டைமென்ஷன் ஃபார்முலா ஃபார் த ஸ்ப்ரிங் கான்ஸ்டன்ட் இப்போ நம்ம கிட்ட ஒரு ஸ்ப்ரிங் இருக்குன்னு வச்சுக்கோங்க வென் வி நீங்கள் அப்படியே ஒரு ஸ்ப்ரிங் நீங்கள் புல் பண்ணா ட்ரை டு அலாங்கேட் த ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்குள்ள ஒரு ரீஸ்டோரிங் ஃபோர்ஸ் கிரியேட் ஆகிடும் சப்போஸ் வி ஆர் அலாங்கேட்டிங் த ஸ்ப்ரிங் பை அ வேல்யூ எக்ஸ்னு வச்சுக்கோங்க ஓகே ஸோ இப்படி நம்ம எலாங்கேட் பண்ணால் என்ன தெரியுமா அப்படி நம்ம எலாங்கேட் பண்ண வச்சுக்கோங்க தேல் பி ஆர் ரீஸ்டோரிங் ஃபோர்ஸ் இன் த ஸ்ப்ரிங் எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் டைரக்ஷன் இருக்கும் அதோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா இட் பி ஈக்குவல் டு கே டைம்ஸ் எக்ஸ் இந்த கேயோட வேல்யூ தான் நம்ம ஸ்ப்ரிங் கான்ஸ்டன்ட்னு சொல்லுவோம் அந்த மாதிரி இஃப் யூ ட்ரை டு கம்ப்ரஸ் த ஸ்ப்ரிங் நம்ம ஸ்ப்ரிங் கம்ப்ரஸ் பண்ண வச்சுக்கோங்க இப்போ பாருங்க ஸோ யூ ட்ரை டு கம்ப்ரஸ் த ஸ்ப்ரிங் அப்ப என்ன the spring will again apply a force in the opposite direction so yeah the spring always want to idana theriyuma this is the natural state an solluvom for the spring always the spring wants to come back to the natural state nama elongate panna it will try to go back to the natural state compress panna thirupi it wants to come back inga paarenga so inga enna theriyuma if you compress it by a value x anga enna the restoring force idana the what do you call it as restoring force இன்சைட் அ ஸ்ப்ரிங் சொல்லுவோம் என்னது வாட் யூ கால் இட் ஆஸ் ரீஸ்டோரிங் ஃபோர்ஸ் இன்சைட் அ ஸ்ப்ரிங் அதோட வேல்யூ எவ்வளோ இட் பி ஈக்குவல் டு வாட் கே டைம்ஸ் ஆஃப் எக்ஸ் இதில் எக்ஸ் சொன்னால் வாட் இஸ் இட் த எலாங்கேஷன் வேல்யூ ஆர் தி கம்ப்ரஷன் வேல்யூ வி கிரியேட் கே என்னது கே தான் இந்த ஸ்ப்ரிங் கான்ஸ்டன்ட் இதுக்கு முன்னாடி நான் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன் லைக் யூனோ திஸ் ஸ்ப்ரிங் கான்ஸ்டன்ட் வேல்யூ வில் டிபெண்ட் அப்பான் த ஸ்ப்ரிங் இதனது இட் டிபெண்ட் அப்பான் தி ஸ்ப்ரிங் இதென்ன தெரியுமா வி கேன் ஆல்சோ கால் இட் ஆஸ் ஸ்டிஃப்னஸ் கான்ஸ்டன்ட்னு சொல்லலாம் அது ஸ்ப்ரிங் கான்ஸ்டன்ட் சொல்லலாம் இல்லைனா வி கேன் ஆல்சோ கால் இட் அஸ் வாட் ஸ்டிஃப்னஸ் கான்ஸ்டன்ட் இங்கே பாருங்க இந்த ஈக்குவேஷன் பேஸ் பண்ணி வி கேன் ஈஸிலி சே வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் தி ஸ்ப்ரிங் கான்ஸ்டன்ட் பண்ணலாமா வாட் இஸ் இட் இங்கே பாருங்க எல்எச்எஸ்ல என்ன இருக்கா ஃபோர்ஸ் ஃபோர்ஸ்னு சொன்னால் எம்எல் டி பார் மைனஸ் டூ தானா இஸ் ஈக்குவல் டு கே ஆஃப் டைமென்ஷனல் ஃபார்முலா இன் டு எக்ஸ்னு சொன்னால் லெங்க் தானா கேன்சல் ஆகிடும் எம் டி பவர் மைனஸ் டூ அவ்வளோதான் ஸோ தட் இஸ் வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த ஸ்ப்ரிங் கான்ஸ்டன்ட் பாருங்க ஓகே அடுத்தது என்ன வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த கேஸ் கான்ஸ்டன்ட் இங்கே என்ன தெரியுமா திஸ் கேஸ் கான்ஸ்டன்ட் கேன் பி ஆல்சோ கால்ட் ஆஸ் யூனிவர்சல் கேஸ் கான்ஸ்டன்ட் ஏன்னா அந்த கிராவிடேஷன் கான்ஸ்டன்ட் மாதிரி இதோட வேல்யூ வில் பி சேம் ஃபார் ஆல் தி கேஸஸ் சேஞ்ச் ஆகாது ஸ்ப்ரிங் கான்ஸ்டன்ட் என்ன இட் டிபெண்ட் அப்பான் த ஸ்ப்ரிங் தட் யூ டேக் இட் யுவர் ஹேண்ட் பட் இது அப்படி கிடையாது கேஸ் கான்ஸ்டன்ட் வில் பி ஆல்வேஸ் அ கான்ஸ்டன்ட் அதுக்காக என்னென்ன வி கேன் ஆல்சோ கால் இட் ஆஸ் வாட் யூனிவர்சல் கேஸ் கான்ஸ்டன்ட் சொல்லலாம் ஸோ இது எங்கே வரும் தெரியுமா இன் நிறைய இதில் லைக்கணும் வி லேர்ன் அபவுட் இட் இன் கைனடிக் கேஸ் தியரி சாப்டரில் வரும் அந்த மாதிரி வி லேர்ன் அபவுட் இட் இன் தெர்மோடைனமிக்ஸ் அபவுட் தி கேஸ் கான்ஸ்டன்ட் வி லேர்ன் அபவுட் இட் இன் நிறைய சாப்டர்ஸில் வரும் ஈக்குலிபிரியம் ஓகே பட் என்னென்ன லைக்கணும் மெயினாக வி லுக் அட் தி கேஸ் கான்ஸ்டன்ட் இன் தி ஐடியல் கேஸ் ஈக்குவேஷன் சொல்லுவோம் என்னது ஃபார் ஐடியல் கேஸ்
ஐடியல் கேஸ் என்னன்னு சொல்லிட்டு தட் இஸ் அனதர் டிஸ்கஷன். ஓகே, இன்ஃபேக்ட் அந்த கைனடிக் கேஸ் தியரி சாப்டருக்குள்ளே ஃபுல்லாகவே வி ஆர் கோயிங் டு டிஸ்கஸ் அபவுட் வாட் இஸ் அன் ஐடியல் கேஸ், அந்த ஐடியல் கேஸோட பிஹேவியர் எப்படி இருக்கும் அதுதான் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஓகே, பட் இங்கே என்னென்ன வெறும் அந்த ஐடியல் கேஸ் ஈக்குவேஷன் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ த ஐடியல் கேஸ் என்ன, இட் இஸ் அ தியரிட்டிக்கல் கான்செப்ட் ஆஃப் ஹவ் அ கேஸ் வில் எக்ஸிஸ்ட். ரியல் கேஸஸ், ரியல் கேஸ்னு சொன்னா ஹைட்ரோஜன் கேஸ் ஆகட்டும் ஹீலியம் ஆகட்டும், ஸோ வாட் எவர் தி நார்மல் கேஸஸ் வி டேக் ரைட், தே வில் நாட் சாட்டிஸ்ஃபை திஸ் ஈக்குவேஷன். இது என்ன தெரியுமா, திஸ் இஸ் வாட் வி கால் ஆஸ் த ஐடியல் கேஸ் ஈக்குவேஷன். ஓகே, இந்த ரியல் கேஸஸ் எடுத்தா தே வில் நாட் பி சாட்டிஸ்ஃபை திஸ் ஈக்குவேஷன் அண்டர் ஆல் கண்டிஷன்ஸ், எல்லா கண்டிஷன்ஸ்க்குள்ளே தே வில் நாட் சாட்டிஸ்ஃபை தி ஈக்குவேஷன். அதெல்லாம் வி லேர்ன் அபவுட் இட் வென் வி கோ டு தி கைனடிக் கேஸ் தியரி. பட் இங்கே என்ன, இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி வீல் ட்ரை டு, இதில் பி என்னென்னு தெரியுமா, ப்ரெஷர் ஆஃப் த கேஸ், வி என்ன வால்யூம் ஆஃப் த கேஸ், என் இஸ் த நம்பர் ஆஃப் மோல்ஸ், என்னென்ன என்னது, என் இஸ் த நம்பர் ஆஃப் மோல்ஸ் ஆஃப் த கேஸ், ஆர் இஸ் திஸ் கேஸ் கான்ஸ்டன்ட், கேஸ் கான்ஸ்டன்ட், டி இஸ் த டெம்பரேச்சர், இதுதான் பாருங்க, பி என்னது ப்ரெஷர், வி என்ன வால்யூம், என் இஸ் த நம்பர் ஆஃப் மோல்ஸ், நம்ம அது ஆர் இஸ் த கேஸ் கான்ஸ்டன்ட், இந்த ஆரோட டைமென்ஷனல் ஃபார்முலா தான் நமக்கு வேணும், டி இஸ் வாட் டெம்பரேச்சர். இப்போ பாருங்க எல்ஹெச்எஸ்ல என்ன இருக்கா, ப்ரெஷர், ப்ரெஷரோட டைமென்ஷன் ஃபார்முலா நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்கா. ஓகே, இல்லைன்னா வி கேன் குவிக்லி டெரைவ் இட் ஆல்சோ, எப்படி ப்ரெஷர் இஸ் ஃபோர்ஸ் ஆக்டிங் பர் யூனிட் ஏரியா தானே, ப்ரெஷர் சொன்னால் வாட் இஸ் இட், ஃபோர்ஸ் ஆக்டிங் பர் யூனிட் ஏரியா, விச் மீன்ஸ் வாட், ஃபோர்ஸ் இஸ் எம்எல்டி பவர் மைனஸ் டூ டிவைட் பை ஏரியா என்ன, எல் ஸ்கொயர், எம் எல் பவர் மைனஸ் ஒன் டி பவர் மைனஸ் டூ, இதுதான் ப்ரெஷர். ஸோ எம் எல் பவர் மைனஸ் ஒன் டி பவர் மைனஸ் டூ இன் டூ வால்யூம், வால்யூம் என்ன, எல் கியூப் இஸ் ஈக்வல் டு நம்பர் ஆஃப் மோல்ஸ் அண்ணா, வி செட் வி வில் யூஸ் அ டைமென்ஷன் சிம்பல் எம்ஓஎல், ஆர் இன்டூ டி என்னது டெம்பரேச்சரோட டைமென்ஷன் சிம்பல் என்ன தீட்டா, அவ்வளோதானா. சரி பாருங்க ஒரு எல் கேன்சல் ஆகிடும், ஸோ எம் எல் ஸ்கொயர் டி பவர் மைனஸ் டூ டிவைடட் பை இதெல்லாம் என்ன, தே வில் கோ டு த டினாமினேட்டர், மோல் இன்டூ தீட்டா, இதுதான் திஸ் இஸ் வாட் இஸ் த டைமென்ஷன் ஃபார்முலா ஃபார் தி ஆர். பாருங்க எப்படி நம்ம எழுதுறா, எம் எல் ஸ்கொயர் டி பவர் மைனஸ் டூ தீட்டா பவர் மைனஸ் ஒன் மோல் பவர் மைனஸ் ஒன். ஒரு சில டெக்ஸ்ட் புக்ஸ்ல என்னன்னா தே வில் பி நாட் கிவிங் திஸ் மோல், வெறும் இந்த எம் எல் ஸ்கொயர் டி பவர் மைனஸ் டூ தீட்டா பவர் மைனஸ் ஒன் மட்டும் தே வில் கிவ் இஸ். ஓகே, பட் வி கேன் ஆல்சோ இன்க்ளூட் தி டைமென்ஷனல் சிம்பல் ஃபார் தி நம்பர் ஆஃப் மோல்ஸ் ஆல்சோ. ஓகேவா, ஸோ இதுதான், திஸ் இஸ் வாட் இஸ் தி டைமென்ஷனல் சிம்பல் ஃபார் தி யூனிவர்சல் கேஸ் கான்ஸ்டன்ட். ஓகே, ஸோ அடுத்தது பாருங்க வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த ஸ்டீஃபன்ஸ் கான்ஸ்டன்ட். ஸோ நிறைய இந்த சாப்டர் ஐ மீன் இந்த வீடியோ ஃபுல்லாகவே வி ஆர் லேர்னிங் அபவுட் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஆல் தி சாப்டர்ஸ் இன் ஃபிசிக்ஸ் ஆர் கெட்டிங் கவர்ட். ஸ்டீஃபன் கான்ஸ்டன்ட் எங்கே வரும்னா, சப்போஸ் வி ஆர் ஹேவிங் அ ஹாட் ஆப்ஜெக்ட் வச்சுக்கோங்க. ஓகே, ஹாட் ஆப்ஜெக்ட்னா இட் வில் பி ரேடியேட்டிங் ஹீட்னு சொல்லுவோம், லைக் சன்லேருந்து எப்படி நமக்கு ஹீட் வரும், த்ரூ ரேடியேஷன், சன்லேருந்து எப்படி நமக்கு ஹீட் வரும், டு த அர்த் ஆர் எனி அதர் பிளானட் இன் த சோலார் சிஸ்டம் த்ரூ த ரேடியேஷன் ஒன்லி, அது என்ன சொல்லுவோம் நம்ம, ரேடியேஷன் சொல்லுவோம். ஓகே, ஸோ பாருங்க இஃப் யூ ஹாவ் அந்த ஆப்ஜெக்ட் ஹாட் ஆப்ஜெக்டோட சர்ஃபேஸ் ஏரியா, அந்த ஆப்ஜெக்டோட சர்ஃபேஸ் ஏரியானா ஏன் நம்ம எடுத்தா த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இஸ் அட் டி. ஓகேவா, ஸோ இது என்னன்னா வில் லேர்ன் அபவுட் இட் இன் தெர்மல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர் சாப்டர். ஓகே, சொன்ன மாதிரி வி வில் ஹியர் டாக் அபவுட் ஆல்மோஸ்ட் ஆல் தி சாப்டர்ஸ் தெர்மல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர் சாப்டர்ல வி லேர்ன் அபவுட் திஸ் ரேடியேஷன் கான்செப்ட். ஓகே, தி ரேடியேஷன் பவர், ரேடியேஷன் பவர்னு சொன்னால் வாட் இஸ் த அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி ரேடியேஷன் கிவன் இன் யூனிட் டைம், அதுதான் பவர் தானே. ரேடியேஷன் பவர் இஸ் கிவன் பை சிக்மா ஏ டி பவர் ஃபோர். ஓகே, இதுல ஒரு சில டிஸ்கஷன் பாயிண்ட்ஸ் இருக்கு, அதெல்லாம் வீ லேர்ன் அபவுட் இட் வென் யூ கோ டு தெர்மல் ப்ராப்பர்டிஸ் ஆஃப் மேட்டர். ஓகேவா, ஸோ இஃப் யூ லுக் அட் த ரேடியேஷன் பவர் ஆஃப் திஸ் ஹாட் ஆப்ஜெக்ட் ரைட், என்னது வாட் இஸ் த ஃபார்முலா, சிக்மா இன்டூ ஏ இன்டூ டி பவர் ஃபோர், இதில் இந்த சிக்மா தான் ஸ்டீஃபன்ஸ் கான்ஸ்டன்ட், சிக்மா என்னது இட்ஸ் த ஸ்டீஃபன்ஸ் கான்ஸ்டன்ட். ஓகேவா, ஸோ இப்போ பாருங்க ரேடியேஷன் பவர்னு சொன்னால் வாட் இஸ் தி டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த பவர், எம் எல் ஸ்கொயர் டி பவர் மைனஸ் த்ரீ இஸ் ஈக்குவல் டு சிக்மா இன்டூ ஏரியான்னு சொன்னது எல் ஸ்கொயரா இன்டூ
temperature nu sonnana theta paranga l square cancel aidum verum inda theta power 4 mattum will bring it paranga m t power minus 3 theta power minus 4 idu da anda stephen's constant oda dimensional formula paranga what is it m t to the power of minus 3 varum and theta power minus 4 okay va and madri this is another thing related to the heat conduction thermal conductivity nu solittu ipo suppose namakitta oru object irukku nu vechukonga oru side la na we are maintaining hot inga oru side la we are maintaining cold enna agum inga visualization la kaamcha madri we will see that heat will be conducted paarenga so hot hot anna we are having the red color notation cold anna we are having blue color notation over a period of time enna agudhu andha pakkam the heat is coming to the right side also right idena this is what is the concept of thermal conduction thermal conduction enna theriyuma it is the conduction of heat through a medium medium kulla the heat will be flowing metals will be good conductors of heat okay adu enna nu solittu edukaga why metals will be good conductors of heat adella even we might have learned a bit about it in 9th standard thirubi we will learn about it when we go to the heat transfer okay heat transfer nu sonna it will come again in the thermal properties of matter chapter kulla da varum okay va but inga enna we have to talk about the thermal conductivity na enna theriyuma it is given by the symbol k which will be a property of the material enna it will be a property of the material like say for example we have thermal conductivity of the steel adukku or value irukum thermal conductivity of the iron adukku or value irukum thermal conductivity of the copper adukku or value irukum andha maadhiri it will be a property of the material so enna nu paathina if you have a rod okay and the rod oda ends nadula what is the temperature difference let us say delta t is the temperature difference nu chuvanga and the area of cross section a delta t temperature difference nu sonna enadi or side la we will have the hot and the other side la we will have the cold and length of this rod avula l appo enna theriyuma the conduction rate nu sonna what is the energy that is conducted heat energy in a given time conduction rate okay va is given by k a by l into delta t idigena formula enna this is what we call as the conduction law nu solluvom enadi what is called as conduction law okay so conduction rate nu sonna enadi the amount of heat energy going through the rod in a given time is equal to what k idula k enna the thermal conductivity of the material a is the area of cross section l is the length delta t enna sonna what is the temperature difference between the hot end and cold end inga paarenga in the formula based panni da we are going to find what is the dimensional formula for the thermal conductivity value k inga conduction rate enna sonna amount of heat energy m l square t power minus 2 that is flowing in a given time divided by t is equal to k oda value da namakku venum a enna sonna l square or l varum delta t enna sonna temperature difference theta okay va so inga paarenga inga or l cancel aidum theta enna andha pakkam poidum so what is it m l t power minus 3 theta power minus 1 idu da k oda dimensional formula enna idu paarenga ml t power minus 3 varum and theta power minus 1 okay andha maadhiri see inga enna we have to understand one thing as we go into different chapters we will learn about all these things in detail neenga ipove suppose in the conduction rate formula enna nu solittu ungalku puriyalana don't worry too much about it enna adhu da we are going to study anyway in the thermal properties heat transfer concept kulla so if you have not understood the previous formula idhukku munadi enna we talked about enna the radiation power adhu eppadi varudhu nu solittu if you are not able to clearly follow na don't worry about it enna thirupi we will learn about it in the same thermal properties kulla we will talk about the heat transfer main enna theriyuma we will talk about three types of heat transfer one enna conduction nu solluvom rendavathu radiation moonavathu convection one than a convection okay so adella we will anyway study about them when we go to the thermal property chapter okay va
So அடுத்து பாருங்க, this is about properties of solid chapter. Okay, so what is this? What is the dimensional formula for the stress? See, normal என்ன தெரியுமா, ஒரு solid னு நம்ம சொன்னா we will usually assume that solid is rigid. அதுக்காக தான் when you are doing the study of object in our first few chapters, right? Mechanics ல ஃபுல்லா என்ன தெரியுமா, we will say the objects are rigid. Rigid னு சொன்னா they cannot be deformed. என்னது, rigid objects they cannot be what? Deform. Deform பண்ண முடியாது, shape distort பண்ண முடியாது. அந்த assumption ல தான் we will start our study first. அதுக்கப்புறம் when you go to the actual solid objects, என்ன தெரியுமா, we can distort them, we can modify their shape. Okay, so அந்த எல்லாம் we will study in properties of solids. Properties of solid chapter, we will study about how the solids can be deformed, how they can be distorted. Okay, இப்ப பாருங்க, நம்ம கிட்ட ஒரு solid object இருக்குன்னு வச்சுக்கோங்க. We apply force on the object, like suppose we are keeping this object inside a liquid, and liquid கூட நம்ம போட்டா என்ன ஆகும், there will be a force acting on the object in all different directions. எல்லா directions there will be force acting on it. Okay, நீங்க ஒரு gas balloon எடுத்துட்டு you take it inside the water, என்ன ஆகும், there will be force acting on the balloon from all different directions. Okay, so அப்ப என்ன, we will see that the volume of the balloon will be compressed. அதான் நான் சொன்னது deformation னு சொல்லி. சோ இங்க பாருங்க, if you are applying force on the solid object in all different directions, right, the total area இருக்கும், area of that இது, if you do what is the force divided by the total area, right, அது என்ன தெரியுமா, that is what we call as the stress னு சொல்லுவோம். And what do you call it as? Stress. Okay, in the expression based பண்ணி நீங்க observe பண்ணா ஒரு இது நமக்கு ஸ்ட்ரைக் ஆகும். என்ன, ஆல்ரெடி வி ஹவ் டிஃபைன்ட் same formula வச்சு we define something called as what? Pressure. அப்படி தானே, ப்ரெஷர் என்னென்னா, இஃப் யூ டாக் அபவுட் த அட்மாஸ்பியர் ப்ரெஷர், தி வெயிட் ஆஃப் ஆல் தி ஏர் மாலிக்யூல்ஸ் ஆக்டிங் ஆன் த ஏரியா, வாட் இஸ் இட், ஃபோர்ஸ் டிவைட் பை ஏரியா. அப்படி தானே நம்ம ப்ரெஷர் மெஜர் பண்ண போகிறது. ஸோ அந்த மாதிரி இங்கே என்ன, ஸ்ட்ரெஸ் இஸ் ஆல்சோ மெஜர்ட் பை த சேம் எக்ஸ்பிரஷன், ஃபோர்ஸ் ஆக்டிங் பை ஏரியா. பட் என்னென்ன, லைக் யூ கோ டு தி தர்ம் த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சாலிட்குள்ளே போனால் வீல் சி different types of deformation can be produced. Okay, wow. So idena theriyuma, this kind of deformation we call it as bulk deformation solluva, enadi bulk deformation. Okay, wow. So idena theriyuma, this is what we call as bulk stress. Enadi, what is this kind of stress called as bulk stress? So in the formula based panni nama enna solala, force by area enadi ml t power minus 2 divided by l square, paarenga it will be what, m l power minus 1 t power minus 2. அப்படினு பார்த்தா stress will have the same dimensional formula as the pressure. And on quantity wise ரெண்டு different, stress different and the மாதிரி pressure is different, but both will have the same dimensional formula. Okay, வா. So பாருங்க, what is the dimensional formula for the stress? M l power minus 1 t power minus 2. அந்த மாதிரி இங்க ஒரு quantity இருக்கா, strain னு சொல்லிட்டு. So இப்ப நம்ம என்ன, we are applying a force in all different directions by putting this in a water or some other medium vechukonga, appo enna agum, we are saying the volume will change, right? So the change in volume by original volume, adana, that is what we will be calling as the strain. Idena theriyuma, this is what we call as the bulk strain. Ena na sonna maadhiri and the deformation, right, we will talk about different types of deformation. இங்க என்ன, we are taking just அதுல ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு we are discussing. என்னது, த பல்க், பல்க் சொன்னா வால்யூம் தானா, பல்க் ஸ்ட்ரெஸ் அதோட எக்ஸ்பிரஷன் எப்படி வரும், அந்த மாதிரி பல்க் ஸ்ட்ரெயின். ஓகே, பட் பாயிண்ட் என்னன்னா, எல்லா டைப்ஸ் ஆஃப் ஸ்ட்ரெஸ்க்கும் ஒரே மாதிரி தான் வரும் டைமென்ஷன் ஃபார்முலா. அந்த மாதிரி எல்லா டைப்ஸ் ஆஃப் ஸ்ட்ரெயினுக்கும் ஒரே டைமென்ஷன் ஃபார்முலா தான் வரும். ஓகே, ஸோ பாருங்க, பல்க் ஸ்ட்ரெயின் சொன்னா எப்படி, ஹவு டு மெஜர் இட், சேஞ்ச் இன் வால்யூம் பை ஒரிஜினல் வால்யூம். ஸோ இதன் தி சேஞ்ச் இன் வால்யூம் சொன்னா L cube, which will be what? Dimensionless. Paranga strain anadhi, it will be dimensionless quantity. Dimension irukkadhu. Okay, va? So just like idhukku munnadi gnabu irukkanukra, we talked about trigonometry ratios. Andha madhiri we talked about what? Numbers.
அதெல்லாத்துக்கு வில் நாட் ஹேவ் டைமென்ஷன்ஸ். அந்த மாதிரி ஃபார் ஸ்ட்ரெயின் ஆல்சோ வில் நாட் ஹேவ் எனி டைமென்ஷன்ஸ். ஓகே, அடுத்து பாருங்க, வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த எலக்ட்ரிக் ஃபீல்ட்? இது எங்க தெரியுமா? வில் டாக் அபவுட் திஸ் இன் பிளஸ் டூவோட ஃபர்ஸ்ட் சாப்டர். ஓகே, சி ஏன் நான் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண தெரியுமா? ஃபர்ஸ்ட் வி ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் ஒன் திங், தட் இந்த கான்செப்ட் ஆஃப் டைமென்ஷனல் ஃபார்முலா இஸ் அ கண்டினியூஸ் ப்ராசஸ் சொல்லிட்டு, ஒரே இதில் உட்கார்ந்துட்டு வி கேனாட் கம்ப்ளீட் எவ்ரி திங். நான் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் அப்சர்வ் பண்ணியிருக்கேன், என்னென்ன தி வில் பி ட்ரைங் டு மெமரைஸ், அப்படியே நம்ம பிளஸ் ஒன் டெக்ஸ்ட் புக்கில் வில் ஹாவ் லைக் ஒரு 60-70 ஃபார்முலாஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, டைமென்ஷனல் ஃபார்முலாஸ். அப்படியே உட்கார்ந்துட்டு தே வில் ட்ரை டு மெமரைஸ் ஆல் த திங்ஸ் வித்தவுட் கிளியர்லி அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இந்த எலக்ட்ரிக் ஃபீல்டோட ஃபார்முலா எப்படி வருதுன்னு சொல்லிட்டு தே வில் ட்ரை டு ஜஸ்ட் மெமரைஸ் அர் பை ஹார்ட். ஸோ என்னோட பாயிண்ட் என்னன்னு, ஒன்லி வென் யூ கோ டு தட் சாப்டர், நீங்கள் அந்த பிளஸ் டூ ஃபர்ஸ்ட் சாப்டர்க்குள்ளே போனதா யூ வில் நோ எலக்ட்ரிக் ஃபீல்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ தான் யூ வில் பி ஏபிள் டு ரைட் த டைமென்ஷன் ஃபார்முலா ஃபார் தட். இப்போவே பேஸ்ட் ஆன் யுவர் கரண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இன் பிளஸ் ஒன் ரைட், உங்களால் அந்த எலக்ட்ரிக் ஃபீல்ட் டைமென்ஷன் ஃபார்முலா யூ மைட் நாட் பி ஏபிள் டு ரைட். ஓகேவா, அந்த லிமிட்டேஷன்ஸ் வி ஷுட் பி அண்டர்ஸ்டாண்டிங். அதுக்காக தான் ஐ அம் அகெயின் எக்ஸ்பிளைனிங் எலக்ட்ரிக் ஃபீல்ட் என்ன, அங்கேருந்து வி ஹாவ் டு லேர்ன் அபவுட் ஹவு டு வி கெட் த டைமென்ஷன் ஃபார்முலா. டைமென்ஷன் ஃபார்முலான்னு சொன்னால் அப்படியே ஒரு ஃபார்முலா மாதிரி பார்த்துட்டு இட் இஸ் நாட் அபவுட் மெமரைசிங். இந்த ஃபார்முலா எப்படி வருதுன்னு சொல்லிட்டு வி ஹாவ் அ ப்ரொசீஜர் டு கெட் தி ஃபார்முலா. இங்கே பாருங்க, எலக்ட்ரிக் ஃபீல்ட் என்ன தெரியுமா சொன்ன மாதிரி, வி வில் லேர்ன் அபவுட் இட் இன் டீடைல் இன் அவர் பிளஸ் டூட ஃபர்ஸ்ட் சாப்டர். பட் இப்போ டு சால்வ் திஸ் டைமென்ஷனல் ஃபார்முலாக்காக மட்டும் வி கேன் யூஸ் திஸ் கான்செப்ட். சப்போஸ் நம்ம கிட்ட ஒரு சார்ஜ் பார்ட்டிகல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதனது கியூ இஸ் த சார்ஜ். ஓகே, இந்த எலக்ட்ரிக் ஃபீல்ட் தியரி என்ன தெரியுமா, இந்த ஸ்பேஸ்க்குள்ள எல்லா இடத்துல வீல் ஹாவ் அ ஃபீல்டு வேல்யூ, என்னது வீல் ஹாவ் அ ஃபீல்டு வேல்யூ ஈச் அண்ட் எவ்ரி பிளேஸ் இன் சைட் த ஸ்பேஸ். ஃபீல்டு எப்படி தெரியுமா, வி வில் ரிப்ரசென்ட் திஸ் பை அ சிம்பிள் இ பார். ஏன்னா ஃபீல்ட் இஸ் அ வெக்டர் குவான்டிட்டி. நீங்கள் ஒரு தடவை வெக்டரோட வீடியோஸ் கோத்ரூ பண்ணுங்க, எதுக்காக நம்ம இந்த பார் போடுவோம்னு சொல்லிட்டு வி வில் பி ஏபிள் டு நோ. ஸோ எப்படி, ஹவு டு யூ ரிப்ரசென்ட் த எலக்ட்ரிக் ஃபீல்ட் அஸ் அ வெக்டர் இ பார். ஓகேவா, ஸோ இப்போ நம்ம ஒரு இடத்துல ஒரு சார்ஜ் பிளேஸ் பண்ண வச்சுக்கோங்க, இந்த இடத்துல இருக்கிற எலக்ட்ரிக் ஃபீல்டோட வேல்யூ இஸ் இ. அப்போ என்ன தெரியுமா, தி ஃபோர்ஸ் ஆக்டிங் ஆன் த சார்ஜ் பார்ட்டிக்கல், அந்த சார்ஜ் பார்ட்டிக்கல் மேலே த ஃபோர்ஸ் ஆக்டிங் ஆன் த பார்ட்டிக்கல் ரைட் இஸ் கிவன் பை சார்ஜ் ஆஃப் த பார்ட்டிக்கல் டைம்ஸ் எலக்ட்ரிக் ஃபீல்ட் அட் த லொக்கேஷன். அந்த இடத்துல இருக்கிற எலக்ட்ரிக் ஃபீல்டோட வேல்யூ மல்டிப்ளைட் வித் வாட் த சார்ஜ் ஆஃப் தட் பார்ட்டிக்கல். அதை மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும், வில் கெட் வாட் இஸ் த ஃபோர்ஸ் ஆக்டிங் ஆன் த சார்ஜ் பார்ட்டிக்கல். ஓகேவா, இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி வி கேன் டெல் வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த எலக்ட்ரிக் ஃபீல்ட். இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி வி கேன் டெல் வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த எலக்ட்ரிக் ஃபீல்ட். பண்ணலாமா, பாருங்க, லெஃப்ட் சைட்ல என்ன இருக்கா, ஃபோர்ஸ். ஃபோர்ஸ்னு சொன்னால் எம்எல் டி பவர் மைனஸ் டூ தானா, இஸ் ஈக்குவல் டு சார்ஜ் என்னது ஏ இன்டூ டி, ஏ இஸ் கரண்ட், டி இஸ் வாட் டைம், இன்டூ திஸ் டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த எலக்ட்ரிக் ஃபீல்ட். ஓகே, இந்த பாருங்க என்ன பண்ணணும், இந்த ஏ அண்ட் டி மட்டும் வீல் டேக் இட் தி ரைட் சைட், சாரி லெஃப்ட் சைட், லெஃப்ட் சைடு எடுத்துகிட்டு போனால் இட் வில் கோ டு தி டினாமினேட்டர் தானா. ஸோ பாருங்க என்ன, வீல் ஹவ் டி பவர் மைனஸ் த்ரீ ஆகிடும், எம்எல் டி பவர் மைனஸ் த்ரீ ஏ பவர் மைனஸ் ஒன், இதுதான் இதனது தட் இஸ் த டைமென்ஷன் ஃபார்முலா ஃபார் த எலக்ட்ரிக் ஃபீல்ட். இதனால் இட் இஸ் த டைமென்ஷன் ஃபார்முலா ஃபார் தி எலக்ட்ரிக் ஃபீல்ட். ஓகேவா, அந்த மாதிரி யூ மைட் ஈவன் சி, ஏன்னா நம்ம டெக்ஸ்ட் புக்குள்ள வீல் ஹவ் ஆல் த திங்ஸ் like they will give us a formula for the magnetic field also. அது அப்படியே ஒரு ஃபார்முலா மாதிரி நம்ம மெமரைஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா எப்படி அந்த டைமென்ஷனல் ஃபார்முலா வருதுன்னு சொல்லிட்டு வீல் ஹாவ் அ ப்ரொசீஜர் ரைட். எல்லாத்துக்கும் என்ன, வி ஷுட் ஹாவ் அன் ஈக்குவேஷன் விச் இஸ் ஹேவிங் திஸ் மேக்னெட்டிக் ஃபீல்ட். அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் வர மாதிரி வி ஷுட் ஹாவ் அன் ஈக்குவேஷன், அந்த ஈக்குவேஷன் வச்சு வி கேன் டிரைவ் வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த மேக்னெட்டிக் ஃபீல்ட். ஸோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் என்ன, வீல் ஹவ் டு லுக் அட் அகெயின் பிளஸ் டூ, பிளஸ் டூ கூட தான் வரும். பிளஸ் டூ உள்ள வீல் டாக் அபவுட் டிஃப்ரெண்ட் சாப்டர்ஸ், மூவிங் சார்ஜஸ் அண்ட் மேக்னட்டிசம். ஓகேவா, நிறைய சாப்டர்ஸ் இருக்கு. ஓகேவா, அதுக்கப்புறம் வீல் டாக் அபவுட் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன், மேக்னட்டிசம் இன் மேட்டர். ஓகே, எல்லா இதில் என்னென்னா வீல் டாக் அபவுட் தி மேக்னெட்டிக் ஃபீல்ட் கான்செப்ட். ஓகே, பட் இப்போதைக்கு என்னென்னா வி வில் லுக் அட் ஜஸ்ட் ஒன் ஃபார்முலா. ஸோ ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும் எடுத்துட்டு வீல் ட்ரை டு ஃபைண்ட் அவுட். ஓகேவா, so what is the formula that we can take where this magnetic field is coming, adha enna you might have heard about this enna
electromagnetic waves. Anything, what is it? Electromagnetic waves. So electromagnetic waves enna theriyuma, suppose idenadi, this is a z axis nam edutha nichukonga. The oscillations of the electric field are one of the perpendicular axis, and even enna we can talk about the oscillations of the idena magnetic field. Magnetic field is given by B, electric field is given by what? E symbol. So on the propagation eppadi irukona, if you have the electric field changing in one direction, magnetic field changing in perpendicular direction, wave eppadina it will go in a mutually perpendicular direction. Ipo inda idula, if you have the electric field along the x axis nichukonga, magnetic field is along the y axis, appo enna theriyuma, the wave will be propagating along the z axis, andha maadhiri. So we'll have the propagation of the electromagnetic wave. Electromagnetic wave and so on, we'll have the electric field and the magnetic field, which are continuously changing. And the electromagnetic wave propagation and electric field value, magnetic value will be what? Continuously changing. Okay, wow. Adha nam enna solluvom, oscillating nu solluvom. Edhukaga they will be oscillating, eppadi nu solittu, we will learn about this in we have a chapter in plus 2 called as electromagnetic waves. Full away, we'll discuss about that. And we will discuss about these electromagnetic waves. But ippodhu kenna, we will just go with one formula. The speed of the wave, right? And the wave speed value will be given by what? E by B. And the electric field value and solala, or the amplitude and solala, divided by the magnetic field value or magnetic field amplitude. Okay, why? The speed of the wave is given by what? Speed of the wave, so na speed of the electromagnetic wave is given by what? E by B. This is E, the electric field value or electric field or amplitude. B is magnetic field value or magnetic field amplitude. Now, paranga in the expression, so na B is equal to what? E by speed of the wave. Apun na mele dalama, and just rearrange panna, we'll get what? B oda value is equal to what? E by speed of the wave. Already namakitta E irukka. Ippadhaan nama pannadhu. Idhukku munadi we talked about the E oda dimensional formula, right? Enna, what is the dimensional formula for the E? Paranga. E oda value enna? It is what? ML t power minus 3 a power minus 1. Appadiye adu eduthittu vandittu ML t power minus 3 a power minus 1 divided by speed of the wave ennu sonnadhu. L t power minus 1 thana. LL cancel aayidum. Or minus, so paranga m t power minus 2 a power minus 1 idu da, this is what is the dimensional formula for the magnetic field. M t power minus 2 a power minus 1 varu. Okay, wow. So ipdi we can calculate what is the dimensional formula for the magnetic field. Okay, wow. So enna, like, you know, in the quantities we will be learning about them as we go into our plus 1 plus 2 syllabus. Appada namak ella inda quantities pathi theriyum. So ipave ore chapter kulla we want to learn about all these things, anna the brain will just go off. Okay, and because this is a full 2 year syllabus for us. Okay, wow. But just idea anna, it's not like a magnetic field dimensional formula m t power minus 2 a power minus 1 anna edho oru formula maadhiri appadi varadu. There is a procedure to get it. Ipdi nama inda derive pannala, adukaga da we are going through all these things. Okay, wow. So next paranga, this is a very important type of question. In the madri model of questions, right? I have already come in the previous year. Previous year neatly vandhadu. Paranga, when light travels through a glass, glass is onanadi, adu or medium dana. When light is going through a glass, the refractive index mu is found to vary with the wavelength. Idu already namakku 10th standard la varum. Adukaga da we'll have light. Prism kula light pass panna, there will be splitting, right? Yeah, because the different wavelength lights will have different refractive index. Refractive index, it is a relation between speed of the, so what is the refractive index formula? And speed of light in vacuum by
speed of light in a given medium. That is, what is the refractive index, right? Inga paarenga. So the refractive index of a particular wavelength, right, is given by the formula mu is equal to what? A plus b by lambda square. They are clearly giving us the formula. And the formula in a refractive index of the value is equal to what? A plus b by lambda square. The formula epdi varudhu idella we will not be required to know about it. Just we have to use the dimensional analysis approach. Mu is equal to what? A plus b by lambda square. Idhu namakku irukka. In the relation based panni, idhu enna theriyuma, this is also called as a Cauchy's formula nu solluvom. And what do you call as Cauchy's formula? Idhu namakku ray optics la varum. Okay. So what is this? Mu is equal to what? A plus b by lambda square. So in the formula based panni, அந்த ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய தேவையில்லை. ஜஸ்ட் அந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி வி ஹவ் டு ஃபைண்ட் வாட் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் த பி. அந்த பி ஒரு டைமென்ஷனல் ஃபார்முலா நம்ம கேல்குலேட் பண்ணலாம். பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன தெரியுமா, ஃபர்ஸ்ட் மியூ ஆன் சொன்னது இட் இஸ் அ ரெஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ். வாட் இஸ் இட்? ஸ்பீட் ஆஃப் லைட் இன் வேக்யூம் பை ஸ்பீட் ஆஃப் லைட் இன் த பர்டிகுலர் மீடியம். இங்க பாருங்க ஸ்பீட் ஆஃப் லைட் சொன்ன வேக்யூம்ல எல்டி பவர் மைனஸ் ஒன். இது என்ன? எல்டி பவர் மைனஸ் ஒன் தானே. விச் மீன்ஸ் வாட்? மியூ என்னது? இட்ஸ் அ டைமென்ஷன் லெஸ் குவான்டிட்டி. எப்படி நமக்கு அந்த ஸ்ட்ரெயின் ஆகட்டும் ஆர் ட்ரிக்னோமெட்ரிக் ரேஷியோஸ் ஆகட்டும் எல்லாம் என்ன, தேர் ஆல் டைமென்ஷன் லெஸ். அந்த மாதிரி என்ன தெரியுமா, மியூ டைமென்ஷன் லெஸ் தான். மியூ என்னது? மியூ இஸ் ஆல்சோ டைமென்ஷன் லெஸ். ஓகேவா? ஸோ இது அப்படி இருக்கட்டும் இந்த ஐடியா. இப்போ அந்த ஈக்குவேஷன் மட்டும் அப்சர்வ் பண்ணுங்க. ஈக்குவேஷன்ல நம்ம என்ன சொல்றோம், நம்ம கிட்ட ஒரு எல்எச்எஸ் இருக்கு. ஆர்எச்எஸ்ல வாட் யூஆர் சேயிங்? ஏ. அது கூட வி ஆர் ஆடிங் வாட்? B by lambda square. இப்போ நீங்கள் இது இப்படி யோசிச்சு பாருங்க. சப்போஸ் வி ஆர் சேயிங் ஒரு 10 meter இஸ் ஈக்குவல் டு, வி கேன் சே வாட், 4 meter பிளஸ் 6 meter. அப்படி தானே நம்ம சொல்ல முடியும், ஜஸ்ட் ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்காக. ஸோ அப்படின்னு என்ன, வென் ஹாவ் அ எல்எச்எஸ், ஆர்ஹெச்எஸ்ல வி ஹாவ் மல்டிபிள் டேர்ம்ஸ். ஆர்ஹெச்எஸ் என்ன, வி ஹாவ் மல்டிபிள் டேர்ம்ஸ் ஆல் ஆர் ஆடிங். அப்புறம் தெரியுமா, அந்த ஆர்ஹெச்எஸ்ல இருக்கிற ஒரு ஒரு டேர்மோட ஃபைனல் டைமென்ஷனல் ஃபார்முலா ஷுட் பி சேம் ஆஸ் வாட்? The dimensional formula of the LHS. By the term 1 and term 2 and so on, term 1 and dimensional formula should be same as what? LHS dimensional formula. Which means, A or dimensional formula should be same as what? Mu dimensional formula. Mu dimensional formula and the dimensionless. You know, like the cake, but just telling you, A will be also what? Dimensionless. And the second term or dimensional formula should be same as LHS. Upon a B by lambda square. Lambda na wavelength ah. Length should be what? Dimensionless. B by lambda square should be dimensionless and sonna. What is it? B or the dimension, apdi nama andha pakka eduthu pona, it will be what? Enna, what is the dimensions of B? L square. Dimensions of B anadhu, it will be what? L square. Okay, va. So idhukana answer enna, what is it? Option B. Enna the equation based panni என்ன சொல்லலாம், எல்ஹெச்எஸ் டைமென்ஷன் ஃபார்முலா ஷுட் பி சேம் ஆஸ் வாட்? அந்த ஆர்ஹெச்எஸ் இருக்கிற ஒரு ஒரு டேர்மோட டைமென்ஷன் ஃபார்முலா ஷுட் பி ஈக்குவல் டு எல்ஹெச்எஸ் டைமென்ஷன் ஃபார்முலா. அது பேஸ் பண்ணி யூ கேன் டெல். ஏன்னா இங்கே வெறும் அந்த பி டைமென்ஷன் ஃபார்முலா மட்டும் தான் தேர் ஆஸ்கிங் அஸ். பட் நம்ம அந்த ஏ டைமென்ஷன் ஃபார்முலா நம்ம கேல்குலேட் பண்ணலாம். என்னது பாருங்க, ஏ வில் பி டைமென்ஷன்லெஸ் அண்ட் பி என்ன, பி வில் பி ஹேவிங் டைமென்ஷன்ஸ் ஆஃப் எல் ஸ்கொயர். இங்கே பாருங்க, திஸ் இஸ் அ க்வெஸ்சன் எப்போ 1996 வந்தது, ஆல் இண்டியா ப்ரீ மெடிக்கல் டெஸ்ட். இப்போ நம்ம அது நீட்னு சொல்லுவோம், பட் இதுக்கு முன்னாடி என்ன, தட் யூஸ் டு பி கால்ட் ஆஸ் வாட்? ஆல் இண்டியா ப்ரீ மெடிக்கல் டெஸ்ட், ஏஏபிஎம்டினு சொல்லிட்டு. ஓகேவா? இப்போ பாருங்க, அன் ஈக்குவேஷன் இஸ் கிவன் ஹியர். நம்ம கிட்ட ஒரு ஈக்குவேஷன் இருக்கா, இது என்ன எப்படின்னு சொல்லிட்டு வி டோன்ட் ஹவ் டு லேர்ன் அபவுட் இட் நவ் இட் செல்ஃப். ஓகே, ஈக்குவேஷன் என்ன, பி பிளஸ் ஏ பை வி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு பி இன்டு தீட்டா பை வி. மெயினாக என்னென்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஈக்குவேஷன்ல வாட் இஸ் ஈச் ஆஃப் தீஸ் திங்ஸ் ரெஃபரிங் டு, அது நமக்கு வேணும். ஏன்னா அப்படியே ஒரு ஏதோ ஒரு ஈக்குவேஷன் இருக்கான்னு சொல்லிட்டு வி கேன் நாட் பி திங்கிங். ஏன்னா இது இந்த ஈக்குவேஷனுக்குள்ள பி என்ன என்ன, பி என்னது ப்ரெஷர், வி என்னது வால்யூம், தீட்டா என்ன பாருங்க அப்சல்யூட் டெம்பரேச்சர், கெல்வின் டெம்பரேச்சர். ஓகே, அண்ட் ஏ ஆர் பி ஆர் கான்ஸ்டன்ட்ஸ். ஏ அண்ட் பி என்னது, இட் வில் பி அ கான்ஸ்டன்ட். ஓகே, இந்த ஈக்குவேஷன் பேஸ் பண்ணி வி ஹவ் டு டெல் வாட் இஸ் த டைமென்ஷன்ஸ் ஆஃப் ஏ. அந்த ஏ ஒரு டைமென்ஷன் என்னன்னு சொல்லிட்டு வி ஹவ் டு டெல்.
பாருங்க அந்த ஈக்குவேஷன் மட்டும் பாருங்க என்ன p plus a by v square is equal to b into theta by v எங்க என்ன தெரியுமா we are going to use the second principle the dimensional analysis குள்ள we have two principles right first principle என்ன if you have நமக்கு ஒரு ஈக்குவேஷன் எடுக்கணும்னு வெச்சுக்கோங்க lhs ஓட டைமென்ஷன் is equal to rhs அதுதான் first principle second principle என்ன if you are adding quantities or subtracting எப்ப நம்ம அது பண்ண முடியும் when both the things are having the same dimensional formula இங்க பாருங்க p கூட we are adding a by v square என்ன we are having what is the term இங்க term என்ன இருக்கு பாருங்க p plus a by v square which means what p கூட we are adding a by v square which means the dimensional formula for the pressure should be equal to what the dimensional formula for the a by v square இங்க பாருங்க pressure dimension formula என்னன்னா m l power minus 1 t power minus 2 இது தான் pressure dimension formula இதுக்கு முன்னாடியே we have solved it okay is equal to dimension formula of a constant v என்னது volume volume dimension formula என்ன l cube whole square ஆகும் what is it l power 6 அப்படியே அந்த லெஃப்ட் சைடு எடுத்துட்டு போனா இட் கோ டு தி நியூமரேட்டர் பாருங்க m l power minus 1 t power minus 2 into l power 6 டோட்டல் என்ன ஆகும் பாருங்க l power 5 ஆயிடும் m l power 5 t power minus 2 பாருங்க ஆப்ஷன் சி அந்த மாதிரி ஓகே சோ இந்த மாதிரி क्वेश्चंस வரதுக்கு we will have the chances எல்லாத்துல என்ன ஒரே கான்செப்ட் அந்த ரெண்டு பிரின்சிபல்ஸ் யூஸ் பண்ணி we can calculate whatever dimensional formula they are asking ஓகே இங்க பாருங்க in our discussion right we have seen some examples of physical quantities ஆகட்டும் or constants with or without dimensional formula and அதுக்கு என்ன what are the things that we discussed firstly we talked about trigonometric ratios sin theta ஆகட்டும் cos theta ஆகட்டும் tan theta அந்த மாதிரி எல்லா trigonometric ratios அதுக்கு அப்புறம் we talked about the constants constants னு சொல்றது பதிலா we should use the word numeric constant value like you know pi அந்த மாதிரி e என்ன தெரியுமா இந்த மேத்தமெட்டிக்ஸ்ல வரும் எக்ஸ்போனென்ஷியல் கான்ஸ்டன்ட் சொல்லுவோம் என்னது எக்ஸ்போனென்ஷியல் கான்ஸ்டன்ட் அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி இட் வில் பி 2.718 மாதிரி இருக்கும் பையோட வேல்யூ அப்ராக்சிமேட் நமக்கு தெரியும் 3.14 அப்ராக்சிமேட்லி ஓகேவா அந்த மாதிரி த நியூமெரிக்கல் கான்ஸ்டன்ட் என்ன வி வில் நாட் ஹேவ் எனி டைமென்ஷனல் ஃபார்முலா அந்த மாதிரி வி ஹவ் ஆல்சோ சீன் சம் மோர் திங்ஸ் என்ன ஸ்ட்ரெயின் ஆகட்டும் ஓகேவா அந்த மாதிரி ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் அந்த மாதிரி வில் சி லாட் ஆஃப் அதர் திங்ஸ் சி எனி திங் விச் இஸ் ரிலேட்டிவ் லைக் இன் ரிலேட்டிவ் டென்சிட்டி ரிலேட்டிவ் டென்சிட்டின்னு சொன்னால் டென்சிட்டி ஆஃப் த மீடியம் பை டென்சிட்டி ஆஃப் ரெஃபரன்ஸ் மீடியம் அந்த மாதிரி எனி திங் யூ ஹாவ் ரிலேட்டிவ் ரைட் அதெல்லாம் என்ன தெரியுமா வி வில் நாட் பி ஹேவிங் எனி டைமென்ஷன்ஸ் ஸோ இதெல்லாம் என்னென்னா ஆல் தீஸ் ஆர் வாட் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் த குவான்டிஸ் வித்தவுட் டைமென்ஷனல் ஃபார்முலா ஓகே அந்த மாதிரி ஈவன் இங்கே பாருங்க ஆங்கிள்ஸ் ஆல்சோ ஏன்னா ஆங்கிள்னு சொன்னால் மெயினாக நம்ம இங்கே ரெஃபர் பண்ண போகிறது என்ன பிளேன் ஆங்கிள் தானா அந்த மாதிரி ஈவன் சாலிட் ஆங்கிள் ஆல்சோ என்ன பிகாஸ் பிளேன் ஆங்கிள் ஆகட்டும் சாலிட் ஆங்கிள் ஆகட்டும் போத் ஆர் வாட் சப்ளிமெண்டரி குவான்டிட்டிஸ் ஸோ சப்ளிமெண்டரி குவான்டிட்டிஸ்க்கு என்ன வி வில் நாட் ஹேவ் எனி டைமென்ஷன் சிம்பிள் ஃபார் தம் ஓகேவா ஸோ இதெல்லாம் என்னது ஆல் தீஸ் ஆர் வாட் த குவான்டிஸ் விச் ஆர் வித்தவுட் தி டைமென்ஷனல் ஃபார்முலா ஓகேவா ஸோ இதுக்கு என்னன்னா யூ வில் கீப் ஆன் அடிங் சம் மோர் நிறைய வரும் ஓகே ஸோ வென் யூ கோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாப்டர்ஸ் யூ வில் லேர்ன் அபவுட் சம் மோர் எக்ஸாம்பிள்ஸ் ஓகேவா ஸோ பாருங்க ஸோ திஸ் இஸ் வாட் இஸ் அ ஃபர்ஸ்ட் டைமென்ஷனல் அனாலிசிஸோட அப்ளிகேஷன் விச் இஸ் இப்போ நம்மக்கிட்ட ஒரு புதுசாக ஏதாவது ஃபிசிக்கல் குவான்டிட்டியோ இல்லைன்னா கான்ஸ்டன்ட்டோ இருக்கான்னு வச்சுக்கோங்க அந்த கான்ஸ்டன்டோட டைமென்ஷனல் ஃபார்முலா இல்லைன்னா அந்த ஃபிசிக்கல் குவான்டி டைமென்ஷனல் ஃபார்முலா எப்படி கேல்குலேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஓகே பை யூசிங் தி டைமென்ஷனல் அனாலிசிஸ் பிரின்சிபல்ஸ் நெக்ஸ்ட் செஷன் என்னன்னா வி வில் லுக் அட் தி அதர் அப்ளிகேஷன்ஸ் ஏன்னா நம்ம என்ன வி டாக்ட் அபவுட் டோட்டலி ஃபைவ் அப்ளிகேஷன்ஸ் ரைட் ஸோ ஒன்று ஒன்றா வி வில் டிஸ்கஸ் அபவுட் இட் ஓகே வி வில் சீ இன் தி நெக்ஸ்ட் செஷன்